ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ விக்கல் எதனால் ஏற்படுகிறது, அதை நிறுத்த என்ன செய்ய வேண்டும், இந்த டாபிக் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விக்கல் எப்போது வரும் என்றே தெரியாது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது திடீரென விக்கல் எடுக்கும். சில சமயங்களில் இது ஆபத்தில் கூட முடியும். மூச்சு குழாயில் உணவு சென்று அடைத்து கொண்டால் உயிருக்கே ஆபத்தாகும் வாய்ப்புகள் உண்டு. உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையே ஒரு கதவு இருக்கிறது. அக்கதவு உணவு உட்கொள்ளும் போது திறந்தும் மற்ற நேரங்களில் மூடியும் இருக்கும். சிலருக்கு அக்கதவு எப்போதும் திறந்தே இருப்பதால் இரைப்பையில் இருக்கும் அமிலம் எதிர் திசையில் உணவு குழாய்க்கு செல்கிறது. உணவு குழாயை சுற்றியுள்ள சதைகளில் அந்த அமிலம் ஏற்படுத்தும் தாக்கத்தால் விக்கல் ஏற்படுகிறது. சிறுநீரக கோளாறு உள்ளவர்களுக்கு சிறுநீர் வழியே வெளியேறாத நச்சுக்கிருமிகள் இரத்தத்தில் கலந்து விடுவதாலும் விக்கல் ஏற்படும். நரம்பு மண்டல கோளாறு மற்றும் நுரையீரலில் ஏற்படும் கிருமி தொற்று ஆகியவற்றாலும் விக்கல் ஏற்படும். வேகமாக உணவை சாப்பிடுவது, மிக சூடாக சாப்பிடுவது, தேவையான அளவுக்கு தண்ணீர் அருந்தாதது போன்றவை விக்கலுக்கு முக்கிய காரணங்கள். வலி நிவாரணி மாத்திரைகள், ஸ்டீராய்டு மாத்திரைகளை சாப்பிட்டாலும் விக்கல் வரும். கல்லீரல் கோளாறு, நுரையீரல் நோய் தொற்று, குடல் அடைப்பு, மூளை காய்ச்சல், கணைய அழற்சி, பெரினிக் நரம்புவாதம் போன்றவற்றாலும் விக்கல் வரும். விக்கலை நிறுத்துவது எப்படி? 1. மூச்சை நன்றாக உள்ளிழுத்து அடக்கிக் கொள்ளுங்கள். 2. வேகமாக ஒரு சொம்பு குளிர்ந்த தண்ணீர் குடித்தால் விக்கல் நின்றுவிடும். 3. மென்மை உப்புகளை பயன்படுத்தவும். 4. எலுமிச்சை சாப்பிட்டால் விக்கல் நின்றுவிடும். 5. துளசி. துளசி இலைகளை சிறிதளவு எடுத்து வாயில் மென்று வர விக்கல் நின்றுவிடும். துளசி இலைகள் கிடைக்கவில்லை என்றால் துளசி தைலம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்தலாம். 6. சர்க்கரை. பொதுவாக கிராமங்களில் செய்வார்கள். விக்கல் வரும்போது ஒரு ஸ்பூன் சர்க்கரையை வாயில் போட்டுக்கொள்ள விக்கல் நின்றுவிடும். தயிரில் சற்றே கூடுதலாக உப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பருகி வர விக்கல் தீரும். 7. ஏதாவது ஒரு வழியில் தும்மலை வர வைத்தால் கூட விக்கல் போக வாய்ப்பிருக்கிறது. 7. நேராக நின்று ஒரு நிமிடத்திற்கு 2 கைகளையும் மேல் நோக்கி நீட்டி வைத்தால் கூட விக்கல் நின்றுவிடும். மற்றபடி விக்கல் வரும்போது பயமுறுத்துவது, அதிர்ச்சி அடைய செய்வது தவறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.